கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் இயேசு நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்கான வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தப்புவிக்கிற தேவன். இந்த காலங்களில நம்மளுடைய சுற்றுச்சூழல்களை பார்த்தீங்க அப்படின்னா, மனுஷர்களுக்கு எப்போ ஆபத்து வரும் அப்படின்னு அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விபத்துகள், வாதைகள், கொள்ளை நோய்கள், வன்முறையான காரியங்கள், கொள்ளைகள், இவை எல்லாரும் நம்மளை சுற்றி இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சூழலிலிருந்து நம்மளை தப்புவிக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் இருக்கிறார். எல்லா விதமான கேடான, எல்லா விதமான ஆபத்தான, எல்லா விதமான நாச மோசத்திற்கும் விலக்கி நம்மளை தப்புவிக்கிற நல்ல ஆண்டவர் ஒருவர் உண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன், நீங்க இந்த வசனத்தை கேட்டு கொண்டிருக்கிற இந்த தேவன் எப்படிப்பட்டவர்? உங்களை எல்லா விதமான நாச மோசத்திற்கும் விலக்கி தப்புவிக்கிறவராயிருக்கிறார். யாத்திராகமத்துல ஒரு கொடிய வாதைகள் தொடரக்கூடிய எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பாதுகாப்பாய் அந்த வாதைக்கு தப்புவிக்கப்பட்டவர்களாக அவர்கள் காணப்படுகிறார். அந்த எகிப்து தேசம் முழுமையும் வாதையினால பாதிக்கப்படுகிறது. ஆனால் தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள் அந்த எல்லா விதமான வாதைகளுக்கும் தப்புவிக்கப்படுகிறார்கள். காரணம் என்ன? அவங்களை ஆராதிக்கிற தேவன் அவர்களை தப்புவிக்கிறார். இன்றைக்கு நம்மளை சூழ்ந்து கூட வாதைகள் நெருங்கி நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் நம்ம அந்த வாதைகளுக்கு, அந்த பலவீனத்திற்கு, அந்த கொள்ளை நோய்க்கு நம்மளை தப்புவிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் தான் நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை அந்த வாதை வந்து விடுமோ, அந்த பலவீனம் வந்து விடுமோ என்று பயப்படுவதற்கு பதிலாக நீங்க ஆண்டவருடைய கரத்தினுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரை எல்லா வாதைகளுக்கும் என்னை நீ தப்புவிக்கிறவர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அறிக்கையிட்டு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தீங்கன்னா அந்த வாதை அணுகாதபடிக்கு கர்த்தர் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். அநேக விபத்துகள், நீங்க வேதத்துல கூட அந்த விபத்துகள் போகும் வழியில கர்த்தர் விபத்துகள் இருந்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அப்போஸ்தலருடைய புத்தகத்துல ஒரு கப்பல் பிரயாணத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கப்பல் பிரயாணம் பண்ணும் பொழுது அங்க பலத்த காற்று வருகிறது, கீழ்காற்று வருகிறது, வலிமையான காற்று வருகிறது, எதிர்காற்று வருகிறது, யூரோக்ளித்தான் என்கிறதான காற்று வருகிறது. அவை பலவிதமான காற்றுகளினால, கொந்தளிப்பினால, அலைகளினால அந்த கப்பல் சேதமடைகிறது. அந்த கப்பல் சேதமடையும் பொழுது கூட ஜீவன் தப்பும்படி அந்த கப்பல்ல பிரயாணம் பண்ணின எல்லாரையும் தேவன் தப்புவிக்கிறவராயிருந்தார். இன்னைக்கு நம்முடைய வழி பிரயாணங்களை பாருங்க. நம்ம ஒழுங்கா வாகனத்தை ஓட்டிட்டு போனாலும் எதிர்த்தாப்புல வருகிறவங்களுடைய வாகனத்தை ஓட்டிட்டு வராங்களான்னு நமக்கு தெரியல. சில நேரத்துல விபத்துகள் அவ்விதமாய் நடக்குது. சில நேரத்துல வாகன பழுது நிமித்தமாய் விபத்துகள் ஏற்படுகிறது. அப்போ நம்முடைய பயணங்களை கர்த்தர் அந்த பாதுகாப்பாய் கொண்டு போகணும்னா நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணணும். நம்முடைய பயணத்துல நிகழக்கூடிய எல்லா விதமான அசம்பாவிதத்திற்கும் கர்த்தர் நம்மளை தப்புவிக்கிறவராக நிச்சயமாய் காணப்படுவார். ஆண்டவருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி கடந்து போகும்பொழுது இப்படிப்பட்ட எந்த சோதனைக்கோ, எந்த கேடுக்கோ, எந்த ஆபத்திற்கோ கர்த்தர் நம்மளை அனுமதிக்கிறதே இல்லை. ஆகவே நீங்க ஆராதிக்கிற உங்களுடைய தேவன் தப்புவிக்க வல்லமை உள்ளவர் என்பதை நீங்க மறந்து போகாம, இந்த பூமியில காணப்படக்கூடிய எல்லா கேட்டுக்கும், எல்லா ஆபத்திற்கும், விபத்திற்கும் தேவனே என்னை நீர் தப்புவியும் என்று சொல்லி இந்த நாளை நீங்க துவங்குவீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அமிதமாகவே பாதுகாப்பான ஒரு நாளாய், ஆசீர்வாதமான ஒரு நாளாய் நிச்சயமாய் மாறும். அது மாத்திரமல்ல, மனிதனுடைய சூழ்ச்சகமான எண்ணங்கள், திட்டங்கள் உண்டு. மனிதர்களுக்கு நம்மளுக்கு மிஞ்சின வல்லமைகள் உண்டு. அவங்க நினைச்சா நம்மளை அப்படியே அழுத்தி விடணும். அவங்க நினைச்சா நம்மளை எதிர்த்து அவங்களால ஜெயித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட எதிர்ப்புகளுக்கோ கர்த்தர் நம்மளை விலக்கி தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். ஆதியாகமத்துல யாக்கோபுக்கு விரோதமாக அவருடைய மாமன் லாபான் எழும்பி வரும் பொழுது கர்த்தர் அந்த எதிர்ப்புல இருந்து, அந்த மனித வல்லமையில இருந்து
கர்த்தர் அப்படியே சுகபத்திரமாக யாக்கோபை பாதுகாக்கிறார். நம் ஆதாரத்துல வாசித்த தானியேலுடைய புத்தகத்துல கூட எரிந்து கொண்டிருக்கிற அக்கினி சூளைக்கு, ராஜாவுடைய அதிகாரத்திற்கு ஆண்டவராகிய தேவன் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறதான அருமையான வாலிபர்களை அந்த அக்கினி சூழலிலிருந்து அவர் தப்பு வைக்கிறார். எப்படி முடிகிறது? நம்முடைய தேவன் அப்படி செய்ய வல்லமை உள்ளவர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இதே நேரத்துல எந்தெந்த காரியத்திலிருந்தா நீங்க தப்பு வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியோடு இருக்கிறீங்களோ, நீங்க தேவனுடைய பாதத்துல உங்களை தாழ்த்தி அர்ப்பணிச்சு. ஏன்னா நீங்க ஆராதிக்கிற அந்த தேவன் உங்களை தப்புவிக்க வல்லமையா இருக்கிறார். எல்லா வாதைகளுக்கும் நம்மளை விலக்கி தப்புவிக்கிறார். நம்முடைய பயணங்கள்ல நிகழக்கூடிய எல்லா விதமான ஆபத்திற்கும் நம்மளை விலக்கி தப்புவிக்கிறார். மனிதனுடைய அசாதாரணமான வல்லமைகளுக்கும் அதிகாரத்துக்கும் விலக்கி நம்மளை தப்புவிக்கக்கூடிய அவர் நல்ல தேவனாய் இருக்கிறார். நீ விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? கர்த்தருடைய கரத்துல உங்களுடைய வாழ்க்கையை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. அவர் எல்லா விதமான கேட்டிற்கு விதமாய் உங்க வாழ்க்கையை தப்புவித்து பாதுகாத்து உங்களை ஆசீர்வாதமாய் ஜீவிக்க செய்வாராக. நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலை தியான நேரத்துல இந்த வசனத்தை நாங்கள் வாசித்த தியானித்த பிரகாரமாக நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிற என்று விசுவாசித்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இடம் கொடுத்து தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா வாதைகளுக்கும், எல்லா மனித வல்லமைகளுக்கும், அதிகாரத்திற்கும் எங்களை நீங்க விலக்கி பாதுகாத்து தப்புவித்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் பண்ணக்கூடிய பிரயாணங்களில தேவனாய் கர்த்தர் எல்லா விபத்திற்கும், நாசமோசத்திற்கும், பழுதற்கும் விலக்கி தப்புவித்து பாதுகாத்துக் கொள்ளும்படி இந்த சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, நாம் தியானித்த பிரகாரமாக நாம் ஆராதிக்கிற இந்த நல்ல தேவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். தைரியத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை துவங்குங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.